starting from here. சாப்பிட்றதுக்கு நிறைய வாங்கினேன். எஸ், ஆலிவ் ஆயில் இல்ல. Hi guys, welcome to my YouTube channel. இந்த வீடியோ நான் எங்கேருந்து கொண்டு வரேன் அப்படின்னா மெல்பர்ன்லேருந்து கொண்டு வரேன். ஸோ நான் வந்து மெல்பர்ன் வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரூம் டூர் ஒன்று காட்டுறேன். ரூம் டூரை பார்த்துட்டு வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்தோடனே டோர் தான் இருக்குது. டோவோட ஃபுல் மிரர், ஃபுல்லாக ஒரு மிரர் ஒன்று இருக்குது. இதுக்கு பின்னுக்கு லைக் ஒரு கபர்ட் ஒன்று மாதிரி பேங்காக்ல ஒன்று மாதிரியே தான். பின்னுக்கு அயனிங் போர்ட், லாக்கர், பிலோஸ் அதெல்லாம் இருக்குது. அதோட இப்படியே வந்து இது வந்து காஃபி டேபிள். ஸோ காஃபி ஐட்டம்ஸ் அயனை வெளியே எடுத்து அயன் பண்ணுறதுக்கு, ஸோ அதனால வெளியே இருக்குது. அண்ட் தென் வி ஹேவ் தீஸ். இப்படியே திரும்பினா வி ஹேவ் த பெட்ரூம் அண்ட் இங்கிட்டு வாஷ்ரூம் இருக்குது. வாஷ்ரூமை பார்த்தோன்னா திஸ் இஸ் த வாஷ்ரூம். So this is the washroom. Full mirror, towels. இங்கே நமக்கு தேவையான பாடி லோஷன், ஷவர் கேப், ஷாம்பூ, கண்டிஷனர், சோப் எல்லாமே இருக்கு. அப்படியே திரும்பினா that's picture here. அது இப்போ தான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் இங்கே ஷவர் இருக்கு. பாத் டப்போட have the shower. அப்படியே வெளியே போனால் ரூம் இருக்கு. கொஞ்சம் மெஸ்ஸியாக இருக்கும், ஏன்னா வந்தோடனே சாமான்லாம் அங்கிட்டு இங்கிட்டுன்னு எடுத்து வச்சுட்டேன். ஸோ இது பெட்ரூம், பெட். அதுக்கப்புறம் திஸ் இஸ் தி அமேசிங் பார்ட். பிஃபோர் தேட், ஹாய். ஸோ the amazing part is we have a balcony here. So I'll show you the balcony also. I'm so excited. You know, Bangkokல வந்து balcony ஒன்று இருக்கல. Yeah, Bangkokல வந்து balcony ஒன்று இருக்கல. அது ஃபுல், அதாவது வியூ இருந்துச்சு, பட் பால்கனி ஆக்சஸ் இருக்கல. பட் இங்கே பால்கனி ஆக்சஸ் இருக்கு. So I'm so excited. Let's see. நல்லாவே இங்கே இருட்டாகிருச்சு, வழங்குமான்னு தெரியல. So this is the balcony. So beautiful, no? Here. வெளியே காண்றதுக்கு தான் யாரும் இல்லை, ஆனால் பார்த்துட்ருக்காங்களோ தெரியல யாரும். ஓகே, ஸோ ஜிம் இருக்கு. பனியை வந்து ஏதோ பார்ட்டி ஒன்று போய்கிட்டு இருக்கு. So this is the view from my room. இப்போ நான் ரெடியாக இருக்க வெளியே போகிறதுக்கு என் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க வராங்க. என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் வராரு. ஸோ அவரை மீட் பண்ணுறதுக்கு தான். அவர் வாரத்துக்கு இன்னொரு 40 minutes மாதிரி ஆகும். ஸோ 40 minutes டைம் இருக்கனால அது வரைக்கும் போயிட்டு ஹோட்டலில் கொஞ்சம் பார்ப்போம் அப்படின்னு யோசித்தேன். ஓகே, ஸோ now let's go out and check out the hotel. அப்பா, இந்த கதவு சரியான மாதிரி பாரமாக இருக்கு. வெளியே போயிட்டு ஹோட்டலில் பார்ப்போம். ஏறிட்டேன். ஆனால் எங்கே போகணும்? ரிசப்ஷன் கிரவுண்ட். going down.
Will I be able to get a multi-plug for my iPhone charger? Yep, we don't. மெல்பர்னில் நான் ஸ்டே பண்ணியிருந்த ஹோட்டலில் இருக்க சார்ஜிங் போர்ட்ஸ் வந்து டிஃபரெண்ட். ஸோ அதனால் என்னோட சார்ஜர் வந்து அதுக்கு ஃபிட் ஆகலை. ஸோ அதனால் ரிசப்ஷனில் சார்ஜ் பண்ணுறதுக்கு கேட்டுட்டு அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்ட் வந்துட்டார். நான் அவரோட அப்படியே வெளியே வந்துட்டேன். நாங்கள் நிறைய பிளேசஸ் விசிட் பண்ணோம். அது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன், பாருங்கள். வெளியே போயிட்டு இப்போ தான் வந்தேன் ரூமுக்கு. இப்போ வந்து மெல்பர்ன் டைமில் வந்து 12:30 midnight 12:30. இப்போ தான் ஹோட்டலுக்கு வந்தேன், ஷாப்பிங் போனேன், நிறைய பிளேசஸ் விசிட் பண்ணேன், மெல்பர்னில் ஃபுட்ஸ் ட்ரை பண்ணேன். கொஞ்சம் கிளிப்ஸ் தான் எடுத்திருந்தேன். ஸோ அதெல்லாமே நான் வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன் என்னால் முடிஞ்ச அளவு. பெருசாக டயர்ட்னு இல்லை, ஆனாலும் டயர்ட்னஸ் வந்து உள்ளுக்கு இருக்கும். ஐ ரியலி என்ஜாய்டு, அவ்வளோதான் சொல்ல இருக்கு. ஐ ரியலி என்ஜாய்ட் அ லாட். ரொம்ப ஹாப்பி. நிறைய சாமான் வாங்கினேன் இந்த முறை. முதல்ல நான் இந்த சாமான் நான் என்ன வாங்கினேன் அப்படின்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் காட்டுறேன். ஸோ இது எல்லாம் தான் வாங்கினேன். ஒரு காஸ்மெட்டிக் ஆர்கனைசர் ஒன்று வாங்கினேன். பிகாஸ் எனக்கிட்ட இருக்க ட்ரெஸ்ஸிங் டேபிள் பத்தாது சாமான் வைக்க. ஸோ இந்த மாதிரி ஒன்று வாங்கினேன், எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு. அண்ட் திஸ் ஒன், மை காட், இது என்ன ஃபேவரேட். இது நான் வந்து இன்டர்நெட்டில் பார்த்துட்டு தான் வச்சுருந்தேன் இந்த மாதிரி ஒன்று வாங்கணும் அப்படின்ட்டு. பட் தென் இதை கண்டோன்னே ப்ரைஸும் ரீசனபிளாக இருந்துச்சு. ஸோ வந்து செகண்ட் தாட் இல்லாமல் உடனே வாங்கிட்டேன் திஸ் ஒன். அண்ட் தென் ஜுவல்லரி ஆர்கனைசர் ஒன்று, ஸ்டோரேஜ் ஒன்று. இதை விட குட்டி ஒன்று தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் குட்டி இருக்கலை, இந்த மாதிரி பெருசு தான் இருந்துச்சு. பரவாயில்ல அப்படின்ட்டு இதே வாங்கிட்டேன். இதுவும் ப்ரைஸுக்கு நான் வாங்கின ப்ரைஸ்க்கு ரீசனபிளாக இருந்துச்சு. அண்ட் தென் 2 கேண்டில்ஸ். இதில் ஸ்மெல் வந்து ரொம்ப நல்ல ஸ்மெல் ஒன்று. ஸோ இந்த கேண்டில்ஸ் 2 வாங்கினேன். அதுக்கப்புறம் ஓகே, ஸோ திஸ் ஒன் நான் சொன்னேன் தானே, என் ஃப்ரெண்டோட தானே வெளியே போனேன்ட்டு அவங்க கிஃப்ட் பண்ணது, அவர் கிஃப்ட் பண்ணது. இது மெமரிக்காக எனக்கு இதை கிஃப்ட் பண்ணார். அதுக்கப்புறம் ஐ காட் தீஸ் ஃப்ரிட்ஜ் மேக்னட்ஸ். நம்மளாம் ஒன்று தான் வாங்குவேன். மெல்பர்ன் வந்தனால மெல்பர்ன் ஆஸ்திரேலியா ரெண்டுமே இருக்குது வாங்கினேன். இதுதான் ஃபர்ஸ்ட்டாக வாங்கினேன். அதுக்கப்புறம் ஐ சா திஸ். இது வந்து மெல்பர்னில் ட்ராம்னு சொல்லுவாங்க. ஸோ இது இங்கே இருக்கிறனால இதையும் வாங்கிட்டேன். லைக் இது வந்து பீப்புள் தே யூஸ் திஸ் ட்ராம்ஸ் ஆஸ் மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டேஷன். ஸோ அது இங்கே மெயினாக இருக்கிறனால ஐ சா திஸ் அண்ட் இதையும் நான் வாங்கிட்டேன். ஸோ 2 ஃப்ரிட்ஜ் மேக்னெட் வாங்கினேன். அண்ட் தென் ஆலிவ்ஸ், மை ஃபேவரட். காஃபி, ஐ லவ் ட்ரிங்கிங் காஃபி. ஸோ இது வந்து ஆஸ்திரேலியா மெல்பர்னில் வந்து ஃபேமஸான ஒரு ஃபுட் ஐட்டம் அப்படின்னு தான் சொன்னார் என் ஃப்ரெண்டு. ஸோ அதனால் இதில் 2 Oreo, Kit Kat, and M&M's. And then this Tim Tamன்றது வந்து இங்கே வந்து இது வந்து டேஸ்ட்டாக இருக்குமா. ஸோ அதனால் அதுவும் டெய்ரி மில்க், கேட்பரி இதுகளும் வாங்கினேன். ஸோ இப்போ என்ன பிளான் அப்படின்னா, எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டு வாஷ் ஆன் எடுத்துகிட்டு ஃப்ரெஷ்ன் அப் ஆகிட்டு தூங்குறதுக்கு தான் பிளான் பண்ணியிருக்கேன். டின்னரும் நான் வெளியவே சாப்பிட்டு வந்துட்டேன். ஸோ தூங்கத்தான் பிளான் பண்ணியிருக்கேன். தூங்கி மார்னிங் எழும்பி நல்லா ரெஸ்ட் ஒன்று எடுத்துகிட்டு நான் மார்னிங் எழும்பி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வெளியே போகணும். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வெளியே போகக்குள்ள எனக்கு இன்னும் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணி கேளும் அப்படின்னா அதுகளையும் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அப்படி வந்து ரெடி ஆகிற பிளானில் தான் இருக்கேன்.
இப்போ இங்கே வந்து விடிய 2 மணி. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குது, இன்னும் கொஞ்சம் நேரம் பண்ணி தூங்கிடுவேன். ஸோ அதுக்கு முன்னுக்கு நாளைக்கு ஃப்ளைட்டுக்கானதெல்லாம் எழுதணும். ஸோ அதுக்கு தான் இப்போ எழுத போகிறேன். அப்போ வந்து நான் மார்னிங் எழும்புனதுக்கு அப்புறம் எனக்கு எந்த ரஷ்ஷுமே இருக்காது. இன்றைக்கி இப்போ எழுதி வச்சுட்டெல்லாம் தூங்கிட்டேன் அப்படின்னா நிம்மதியான ஒரு தூக்கம் ஒன்று போகும். ஸோ அதை தான் இப்போ பண்ணுறேன். பார்ப்போம். ஸோ எழுத வேண்டிய நோட்ஸ் எல்லாமே எழுதி முடிச்சிட்டேன். இப்போ கொஞ்சம் டயர்ட் விளங்குது. லைக் இப்போ ரொம்ப நேரமாக தூங்கவே இல்லை தானே. ஸோ இப்போ டயர்ட் விளங்குது. தூங்கணும், என் ஃபேஸ்லேயே விளங்குதா இருக்கும் டயர்ட் சரியான மாதிரி. எல்லாம் பேக் பண்ணியாச்சு, வாஷ் எடுத்து ஃப்ரெஷ்ன் அப் ஆகிட்டேன். ஸோ இட்ஸ் டைம் ஃபார் பெட் நவ். தூங்கத்தான் இருக்குது. தட்ஸ் இட். வேறு எதுவும் பெருசாக இல்லை. ஸோ உங்களை நாளைக்கு மார்னிங் இன்றைக்கி மார்னிங் மீட் பண்ணுறேன். ஒரு 5 to 6 hours தூங்கிட்டு அதுக்கப்புறம் நான் மீட் பண்ணுறேன். ஸோ தட்ஸ் இட் ஃபார் திஸ் வீடியோ. மெல்பர்ன் ட்ரிப் வந்து 2 வீடியோஸில் கொண்டு வரேன், பார்ட் 1 பார்ட் 2 அப்படின்ட்டு. எனக்கு எல்லா வீடியோஸையும் ஒரு வீடியோவில் கொண்டு வர முடியாமல் போயிடுச்சு, அவ்வளோ வீடியோஸ் இருக்குது. ஸோ அதனால் நெக்ஸ்ட் டே மார்னிங், இது வந்து ஃபர்ஸ்ட் டே, அடுத்த நாள் மார்னிங் என்ன செஞ்சேன், எப்படி டே போச்சு அப்படின்ட்டு நான் இன்னொரு வீடியோவில் கொண்டு வரேன். ஸோ டில் தென் பி சேஃப் அண்ட் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். And thanks for watching.